ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கக்கூடியது சுகாம் அப்படிங்கிற மாடலு. சுகாம் மாடலில் வந்து சோனிக் ஹோம் யூபிஎஸ் அந்த மாடலு. இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எரிஞ்சிருக்கும் ஃபுல்லாமே. இந்த பவர் கனெக்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே எரிஞ்சிட்டு அதை எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒயர் போட்டு அந்த பாருங்கள், வேறு ஒயர் போட்டிருக்கேன். வேறு ஒயர் போட்டு சால்டரிங் பண்ணி ஆன் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இன்வெர்ட்டர் மோடில் ஆன் பண்ணியாச்சு. இன்வெர்ட்டர் மோடில் ஆன் பண்ணோடனே வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா வருது 229. ஒரே ஒரு டியூப் லைட் மட்டும் போட்டிருக்கேன், அதனால் அந்த வாட்ஸ் வந்து காட்டுது. இப்போ இன்வெர்ட்டர் மோடில் ஆன் ஆகிட்டு பேட்ரி வந்து ஒரு 7 ஆம்பியர் பேட்டரியில் சின்ன ஒயர் போட்டு கனெக்ட் பண்ணியிருக்கேன். ட்ரான்ஸ்ஃபார்மரு ரிலே வந்து ஓகே. இப்போ வந்து ரிலே வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் ரிலே, இது சார்ஜிங் ரிலே. இதில் சார்ஜிங் வந்து ட்ரைவ் பண்ணுறதுக்கு 2 எஸ்சிஆர் போட்டிருப்பாங்க. இந்த இருக்குது 2 எஸ்சிஆர். இது எஸ்சிஆரோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 16TTS12 2 நம்பர் இருக்கும் எஸ்சிஆர். அதே மாதிரி டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து 3 அவுட்டில் இருக்கக்கூடிய ஒயர் இருக்கும். என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து நியூட்ரலு, இன்னொன்று வந்து அவுட்புட்டு, இன்னொன்று வந்து சார்ஜிங்க்கு ட்ரைவ் பண்ணக்கூடிய 160 வோல்ட் வந்து ரேஞ்சுக்கு வரும். இதில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் ஐசி வந்து அதாவது பிக் 16F72 அந்த ஐசி 28 பின் ஐசி. ஓகே, இப்போ வந்து மெயின்ஸ் ஆன் பண்ணு. ஓகே, மெயின்ஸ் ஆன் பண்ணியாச்சு. மெயின்ஸ் ஆன் பண்ணோடனே மெயின்ஸ் ஆன் வந்துட்டு சார்ஜிங் வந்து ஃப்ளிக்கரிங் ஆகுது. அப்படின்னா சார்ஜிங் ஏறுதுன்னு அர்த்தம். இது அந்த வோல்டேஜ் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இது 7Hனால 14.50 தாண்டி போகும். பெரிய பேட்டரி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 14.40 இல்லை 14.50 கட் ஆஃப் ஆயிரும். ஓகே, இப்போ கட் ஆஃப் ஆகிட்டு. ஓகே, இந்த லைட் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் ஆகிட்டுனா ஃப்ளிக்கரிங் ஆகாமல் ஸ்டாண்ட் பை அப்படின்னு நின்றுடும். ஓகே, இது சின்ன பேட்டரினால உடனே ஃபுல்லாகிட்டு, பெரிய பேட்டரினா டைம் எடுக்கும். ஓகே, இதில் என்ன ப்ராப்ளம் வந்துச்சோ அதை வந்து நம்ம சால்வ் பண்ணியாச்சு. இப்போ ரெடி பண்ணி ஓகே பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஏதாவது ஒரு டெக்னிக்கல் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.